ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இரக்கங்களின் பிதாவே, சகலவிதமான ஆறுதலின் தேவனே, எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படிக்கு எங்களுக்கு நேரிடும் எல்லா உபத்திரவங்களிலேயும் எங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவாதி தேவனே, நித்திய ஆறுதலை நம்பிக்கை கிருபை கொடுத்து எங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் எங்களை சீர் பொருந்தினவர்கள் ஆக்கி வருகிற தேவாதி தேவனே, உமக்கு முன்பதாக பிரியமானவைகளை நாங்கள் செய்யத்தக்கதாக இயேசுவை கொண்டு தமக்கும்பாக பிரியமானவைகளை எங்களில் நடப்பிக்கிறவரே துதிக்கிறோம், போற்றுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நீர் ஜீவனுள்ள தேவன், நீர் என்னென்னைக்கும் நிலைத்திருக்கிறவர். உம்முடைய ராஜ்யம் அழிவில்லாதது, உம்முடைய கர்த்தத்துவம் முடிவு பணிந்தும் நிற்கும். மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்களும் பாடி துதித்தது போல மகிமையாய் வெற்றி சிறந்தவரை துதிக்கிறோம், போற்றுகிறோம். எங்கள் பிதாக்களுடைய தேவன், நீர் எங்கள் பலனாயிருக்கிறீர், கீதவுமாயிருக்கிறீர், உம்மை துதிக்கிறோம். கிருபையை கொடுத்த புதிய நாளிலே உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லியிருக்கிற தேவாதி தேவனே, உம்முடைய பாதப்படியிலே ஆண்டவரே, என்று இழந்த காலை நேரத்திலே நாங்கள் உம்முடைய பாதத்திலே நின்று உம்மை நோக்கி தாவீதரசன் சொன்னது போல, காலையிலே என் சத்தத்தை நீர் கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாய் காத்திருப்பேன், காலையிலே என் விண்ணப்பம் உமக்குமாக வரும் என்றும் கர்த்தரை துதிப்பேன். கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் வனப்புத்திரருக்கு அவர் பாராட்டுகிற அதிசய நிமித்தமும் நான் அவரை துதிப்பேன். இவனை இயேசுர மண்டலமை விழியுங்கள் என்று சொல்லி அதிகாலையிலே விழித்து துதித்து துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனும் ராஜாதி ராஜவுமானவராலே சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி தப்புவிக்கப்பட்டது போல கிருபினால் உண்டான தெரிந்து கொள்ளுதலின் சந்ததிக்கு ஜீவனுள்ள தேவனாய் இருக்க கர்த்தாவே, நீர் எங்களை தப்புவித்து பாதுகாத்து உங்களுடைய இரட்சணிய பாடல்கள் சூழ்ந்து கொள்ளும்படியான கிரியைகளை இந்த அருமையான நாளிலே புதிதாயிருக்கிற கிருபையை கொண்டு எங்களுக்கு நிறைவேற்றி தரும்படியாக நான் உங்களுடைய பிரார்த்தனை ஜெபிக்கிறோம். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீரே, சுவாசத்தோடு உங்களுடைய பிரார்த்தனை கேட்கிறோம். நீர் எங்களுக்கு இறங்குவீர். எங்கள் மேல் ஆண்டவரே கண்ணுக்கமாய் இருக்கிற தேவன், எங்களை நினைத்திருக்கிற தேவன், எங்களை ஒரு நாள் மறக்க மாட்டீர், உள்ளங்கையில் வரைந்து இருக்கிறேன். ஆனபடினாலே தேவாதி தேவனே, அந்த அருமையான நாளின் காலவெளியிலே உம்மை ஆண்டவரை நோக்கி ஜெபித்து உம்மை துதித்து உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரை வாசிக்க கேட்டு அம்மை நோக்கி ஆண்டவரே, இந்த அருமையான நாளை ஆண்டவரை நாங்கள் தொடங்குவதற்கு நீர் கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். நிகரே இல்லாத சர்வேசா, நிகழும் ஒளி பிரகாச, துதி பாடிட இயேசுநாதா, 10,000 நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, நிகழும் ஒளி பிரகாச, தேவமைந்தனாய் அவதரித்தார், பாப சோதனை மடங்கடித்தார். தேவமைந்தனாய் அவதரித்தார், பாப சோதனை மடங்கடித்தார். மனிதனுக்காய் உயிர் கொடுத்தார், வாழும் மாந்தரை மீட்டெடுத்தார். நிகரே இல்லாத சர்வேசா, நிகழும் ஒளி பிரகாசா, தேவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவ தேவனை உயிர் தெழுந்தார். ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவ தேவனை உயிர் தெழுந்தார். மறுபடியும் வருவேன் என்றார், மா சந்தோஷனா நெருங்கிடுதே. நிகரே இல்லாத சர்வேசா, நிகழும் ஒளி பிரகாசா, துதி பாடிட இயேசுநாதா,
10,000 நாவுகள் போதா, நிகரே இல்லாத சர்வேசா, நிகழும் ஒளி பிரகாசா. வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாடம் தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்று வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றார். அப்பொழுது ராஜா தன்னை மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷரையோ வென்றான். ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெவியிலே போட்டார்கள். அவர்கள் கெவியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவுது. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் என்னென்னைக்கு நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது. அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரிந்தும் நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரை தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களே அற்புதங்களை செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினான். தியான வசனம் தானியேல் 6:27. தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரை தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினான். தானியேல் என்கிற தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவனாய் காணப்பட்ட 3ஆம் பிரதானி. அதேவேளையில் ராஜாவுக்கும் தரியுவுக்கும் நீதி கேடு செய்யாத ஒரு பிரதானி. இவ்விதமான மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட தப்புவிக்க முடியாதபடிக்கு யாரும் இந்த சோதனையிலிருந்து தப்புவிக்க முடியாத ஒரு இக்கட்டான நிலையிலே முகாந்திரம் இல்லாத குற்றச்சாட்டின் மூலமாக சிங்கங்களின் கவியிலே போடப்பட்ட பொழுது தேவனாய கர்த்தர் சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த தம்முடைய தேவாதி தேவனுடைய வானத்தையும் பூமியிலையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தவருடைய செயலை விவரித்து ராஜபாரம் எங்கும் அவனுக்கு ராஜாவாக இருந்த தரியு ஒரு எழுத்து எழுதி ஜனங்கள் எல்லாருக்கும் பிரகடனப்படுத்தின ஒரு வார்த்தை தான், தானியேலின் தேவனை தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்கள் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினான். இன்றைய நாளிலும் கூட நீங்கள் தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய் வாழுவதற்கு, குற்றமற்ற மனசாட்சியை சுத்த இருதயத்தோடு வாழுவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் போதுமானது. இயேசு கிறிஸ்துடைய ஜீவன் அருமையான தேவனுடைய பிள்ளைகள் எல்லா உலகத்தின் ஜீவனுக்காக அவன் தாமே ஒப்பு கொடுத்த அன்பினுடைய ஜீவன். அது உயிர்த்தெழுந்த ஜீவன். அந்த ஜீவனுள்ள நம்பிக்கையை, உயிர்த்தெழுத நம்பிக்கையை நாம் உடையவர்களாய் இருப்போம். எதிராளியாகிய பிசாசவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் நம்மை விழுங்கலாம் என்று வகை பார்த்தாலும் தேவனாய் கர்த்தர் நமக்கு விசுவாசத்தின் உறுதியை தந்து அவனுக்கு எதிர்த்து நிற்கவும் அவனாலே சேதமடையாதபடிக்கு தேவன் நம்மை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார், ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யமாய் இருக்கிறபடியினால், அவர் ஜீவனுள்ளவராய் இருக்கிறபடினால், ஜீவனுள்ளவருடைய தேசத்திலே தேவனுக்கு முன்பதாக நடக்கும்படிக்கு நம்முடைய கால்களை இடுதலுக்கும் நம்முடைய ஆத்மா மரணத்துக்கும் கண்ணீருக்கும் தப்புவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். இழைப்புள்ளவர்களாய் ஆத்மாவிலே சோர்ந்து
தேவனை இடத்திலே முறுமுறுக்காதிருங்கள், தேவனை பரீட்சை பாராதிருங்கள். தேவனை ஆகிய கர்த்தரை உங்கள் இதயங்களை பரிசுத்தம் பண்ணி பாருங்கள். தேவன் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்கள் அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் சரீரமாகிய ஆலயத்திலே நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகமான அடையாளங்களை அற்புதங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய மகிழ்ச்சியினாலே எடை கட்டுவார். சொல்ல முடியாத மகிழ்ச்சியினால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் உங்களை கழிவுறப்படுவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.